வெல்கம் டு ஐஸ்வர்யம் பில்டர். இன்னைக்கு வீடியோவில் முகப்பேரில் ஒரு வாஸ்து பூஜை பண்ணேன். அதோட கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கலாம். ஜென்ரலாக நாங்கள் வந்து வாஸ்து பூஜை பண்ணும்போது யார் அந்த வீடை கட்டுறாங்களோ அவங்கள வச்சு நம்ம வீடுகள் பூஜை பண்ணுறது நல்லது. ஐயருங்களை வச்சு பூஜை பண்ணுறத விட நமக்கு வேலை பார்க்குற வேலைக்காரங்களை வச்சு மேஸ்திரியை வச்சு அந்த பூஜை பண்ணோம்னா ரொம்ப நல்லது. அவங்களுக்கும் அந்த பில்டிங்கும் ஒரு பாண்டிங் வரும், நல்ல முறையாக கட்டுவாங்க. அதே மாதிரி நமக்கும் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால ஐயர்களை வச்சு பூஜை பண்ணுறதோட நம்மளுடைய வேலை பார்க்க போகிற மேஸ்திரிகளை வச்சு அந்த வாஸ்து பூஜை பண்ணுறது நல்லது. எப்படி இந்த வாஸ்து பூஜை பண்ணுறதுன்னு இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்க. இன்னும் ஏற்கனவே நிறைய வாஸ்து பூஜை எல்லாம் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோலாம் பாருங்க. அதே மாதிரி இங்கே கிளிப்பிங்ஸ்ல வந்து கொடுத்துட்றேன். அது வாஸ்து பூஜைக்கு என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் கொடுக்குறேன். அதையும் பாருங்க. அந்த கீழே லிங்க் கொடுத்துட்றேன். நீங்க அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வாஸ்து பூஜைக்கு என்னென்ன ஜாமான் வாங்கணும், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொந்தமாக ஒரு ஐடியா வரும். உங்களை வீடு கட்டும் போது நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். நாங்கள் வீடுகள் கட்டுறதா இருந்தாலும் நாங்களும் இந்த மாதிரி வாஸ்து பூஜை பண்ணுவோம். அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்களை போல வாங்க. வடகிழக்கு பகுதியில் 2க்கு 2 ஒரு அடி ஆழத்தில் ஒரு குழி எடுக்கணும். அதுக்கு மேற்கால ஒரு மேடை மாதிரி ஒன்று செய்யணும். நம்ம 9 கல்லையும் நவகிரக கல்லாக பாதிச்சு அதை வந்து ஃபுல்லாக கழுவி அதில் வந்து முகப்பில் வந்து மஞ்சள் தடவி நம்ம அதில் வந்து குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அதை அலங்கரிக்கணும். அலங்கரித்து அதுக்கப்புறம் மேலே என்ன பண்ணணும், நம்ம அந்த ஃப்ரண்டில் நம்ம குழி வெட்டியிருக்கோம்ல, அந்த குழிக்கு மேற்கால வந்து வச்சு ஸ்டேஜ் மாதிரி செஞ்சுருப்போம். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வைக்கணும். வச்சு அலங்கரித்து அதில் வந்து பூவெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி செஞ்சு அதில் விநாயகர் வைக்கணும். விநாயகர் வந்து சாணத்தில் வைப்பாங்க, மஞ்சளில் வைப்பாங்க, இல்லாட்டி விநாயகர் சின்ன ஃபோட்டோ வைக்கலாம். அது மாதிரி விநாயகர் விளக்கு வைக்கலாம். அந்த மாதிரி விளக்குகள்லாம் வச்சு அது அந்த ஃப்ரண்டில் வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பழங்கள், இனிப்பு வகைகள், பழங்கள், இது பொரி, கடலை, நவதானியங்கள் எல்லாத்தையும் வச்சு அந்த வீட்டோட பிளானிங்கை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும். இந்த கல்லை வந்து கிழக்கு முகமாக வச்சு பூஜை பண்ணணும். எந்த திசையில் நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, என்ன மாதிரி வாஸ்து வச்சு வீடு கட்டினாலும் சரி, அந்த வீட்டுக்கு வாஸ்து பூஜை பண்ணும்போது வடகிழக்கு பகுதியில் அந்த கற்கள்லாம் கிழக்கு பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு அடுக்கி வச்சு பூஜை பண்ணணும்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க ஒன்று ஒன்றா. அதை மேஸ்திரிங்க வந்து எடுத்து வைப்பாங்க. அப்போ அந்த பூமிக்குள்ள அந்த கல்லெல்லாம் எடுத்து வைக்கும் போது அது வந்து வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம், முறைப்படி பூஜை போட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது கணக்காயிடும். அதனால இது நல்ல நேரங்களில் பண்ணுறது நல்லது. அவங்களுக்கு வீடு கட்டுற போகிறவங்களோட சந்திராஷ்டமம் இல்லாமல் அன்றைக்கி அவங்களுக்கு நல்ல நாள் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். அந்த கறி நாள் அது மாதிரி யமகண்டம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல நாள் வைப்ரேஷன் நாளில் பண்ணிக்கிறது நல்லது. வாஸ்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சில நாட்கள் வந்து குறிப்பிட்ட நல்ல நாட்கள் இல்லாமல் இடும் வருது. அதனால் குறிப்பிட்ட ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் வாஸ்து இருக்கும், நமக்கு அதுக்குள்ளே பண்ண முடியாது. அதை தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம ஏற்கனவே நான் வந்து வாஸ்து பூஜை நேற்று இருந்தது, அதாவது திங்கக்கிழமை பூஜை போட்டோம், ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து பூஜை இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் பண்ணலை, மறுநாள் ஆனால் திங்கக்கிழமை தான் நாங்கள் பண்ணோம், அந்த பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்ச பிறகு வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அவங்க அந்த மஞ்சள் நீரை வச்சுருந்த தேங்காய்லாம் வச்சுருந்த அந்த தண்ணியை வந்து ஊரில் ஊற்றி அதில் ஃபுல்லாக நிரப்புவாங்க. அதுக்கப்புறம் நவதானியங்கள்லாம் நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த நவதானியங்களும் வித்து பாலில் போட்டு மரியாதையாக அதில் வந்து ஃபுல்லாக தூவுவாங்க. தூவின பிறகு அதில் வந்து 2 நாள் சென்று அதில் செடிகள்லாம் முளைக்கும். அந்த செடிகள்லாம் ஆடுகள்லாம் திங்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம மூடக்கூடாது. பூஜை பண்ணிட்ட பிறகு எல்லாம் மூடி வைப்பாங்க, அதெல்லாம் மூடக்கூடாது. அது ஓப்பனாக அந்த இயற்கையில் அதாவது விலங்கினங்கள்லாம் சாப்பிட்றது நல்லது. அது மாதிரி சாப்பிடும். அந்த இளதலைகள் அந்த பழங்கள் அது இருந்தாலும் அதில் பொறி இதெல்லாம் மிச்சம் இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிடும். அது சாப்பிட்றது நமக்கு வந்து ஒரு கடவுள் வந்து பிரார்த்தனை பண்ணுற மாதிரி. அதனால் அது பூஜை பண்ண பிறகு அப்படியே ஓப்பனாக வைக்கணும். அது மாதிரி பூஜை பண்ணி முடிச்ச உடனே கிளைண்ட் வந்து அந்த மேஸ்திரிக்கு வந்து தட்டில் தச்சின மாதிரி ஒரு 3001 ரூபா 5000 ரூபா அது மாதிரி இது வைக்கலாம். ஏன்னா ஒரு ஐயர் வந்தாலே அவங்க அந்த மாதிரி பணம் வாங்குவாங்க, 10,000 கூட வாங்குவாங்க. நீங்கள் வந்து முறையாக ஒரு மரியாதையாக அவங்களுக்கு வந்து ஒரு 3001 ரூபா 5000 ரூபா உங்களுக்கு வசதி இருந்த மாதிரி அவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒரு தொகை மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. பெருசாக அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம பண்ணோம்னா அது ஒரு நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுத்தும். அவங்க கேட்காம நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த வாஸ்து பூஜை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக முடிஞ்சுது. இது வந்து இருந்த மிச்சம் மீதி அந்த பொறி இலைகள் அதெல்லாம் வந்து மாடு ஆடெல்லாம் சாப்பிட்டுச்சு. அது பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடவுள் ஆசீர்வாதமாக நினைக்க தோணுது நமக்கு. நல்லபடியாக முடிஞ்சது. நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ள நம்ம அதை பற்றி பேசுவோம். ஜென்ரலாக உங்களை மாதிரி தான் நானும் பிஸியாக இருப்பேன். அதனால் ஃபோன் பண்ணுறத தவிர்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புனீங்கன்னா நான் ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். என்னோட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நான் பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்க பயன்பெற நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.